பால் 2 டம்ளர் நம்ம ஊற்றிருக்கேன். இப்போ 2 டம்ளர் பால் இருக்கு. நல்லா கொதி வரட்டும். சூடான நம்ம மிளகுல தட்டி வச்சுக்கோம். அந்த மிளகை நம்ம போட்டுடலாம். மிளகை போட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதி வரட்டும். நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் மிளகு எல்லாம் நல்லா இறங்கி நம்மளுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் காரமா இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். மிளகு பால் ரெடி ஆச்சு. நம்ம இது இப்போ வடிகட்டிடலாம்.